எல்ஜி மைக்ரோவேவ். இது வந்து ரீட்டைல் ஷோரூமில் தான் வாங்கிச்சு, ஆன்லைனில் வாங்கலை. ஆன்லைன் ப்ரைஸுக்கே கொடுத்தாங்க கடையில். முதல்ல 28 லிட்டர்னு நினைக்கிறேன். இது வந்து எல்ஜி சார்கோல் அப்படின்னு ஒரு மாடல், அது பார்த்தோம். அது கொஞ்சம் காஸ்ட்லி. முதல்ல அது வாங்குறதா இருந்தது. அப்புறம் சரி இது ஓகே தான் அப்படின்னு அதில் வந்து சென்டரில் ஒரு ராடு வச்சு நம்ம கிரில் சிக்கன்லாம் வந்து ரொட்டேட் ஆகும்ல, அந்த மாதிரிலாம் பண்ணலாம். அதுக்காக பெரிய பீஸ் கோழி வைக்க முடியாது. இதுலேயும் கிரில் பண்ணலாம், ப்ரீ ஹீட்லாம் பண்ணலாம், பேக் பண்ணலாம். எல்லா ஆப்ஷன்ஸும் இதில் இருக்குது. இதுவே போதும்னு 13,700 இது. இதுக்கு முன்னாடி நான் 2000 வந்து எனக்கு ஃபாரின்லேருந்து கிஃப்டாக வந்தது சான்யோ. அது ஒரு 7-8 வருஷம் வரைக்கும் யூஸ் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த டச்சில் தான் பெரும்பாலும் ப்ராப்ளம் வரும். அந்த மாதிரி எல்லா இதுலேயுமே ஒரு குறிப்பிட்ட வருடங்களுக்கு அப்புறம் ஆனால் அது ப்ராப்ளம் ஆச்சுன்னா அதை அப்படியே வச்சுட்டு பேனசோனிக் வாங்கி அது ஒரு 10 வருஷத்துக்கு மேலே யூஸ் பண்ணேன். அப்புறம் அதுலேயும் டச்சில் ப்ராப்ளம் வந்தது. அப்புறம் அந்த சான்யோ பேனசோனிக் ரெண்டுமே சர்வீஸ் சென்டரில் எடுத்துகிட்டு போனேன். இந்த டச் பேடு வந்து ஸ்பேர் கிடைக்கல. ஸோ இடையில கொஞ்சம் கேப், ஒரு 1 இயர் வரைக்கும் மைக்ரோவேவ் இல்லாமலே போய்ட்டு இருந்தது. அப்புறம் சரி மைக்ரோவேவ் இருந்தால் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறது எடுத்து சூடு பண்ணிக்கலாம், காஃபி அந்த மாதிரி விஷயங்களை. இது உள்ளே ஒரு டம்ளரில் வச்சு பாலை இது பண்ணிவிட்டு காஃபி போட்டு குடிச்சிக்கலாம், அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு வாங்கியாச்சு. நல்லாயிருக்கு. ஆக்சுவலாக கடையில் தான் மைக்ரோவேவ் கூட ஏர் ஃப்ரையரும் பார்த்து வாங்குறதா இருந்தது. மைக்ரோவேவ் வந்து ஆன்லைன் ப்ரைஸுக்கு இல்லை அதை விட கொஞ்சம் கம்மியாக கூட ஆன்லைனில் 14 வரைக்கும் இருந்தது. 13,200, 300 கம்மியாக கூட கொடுத்தாங்க. ஃப்ரையர் வந்து கடையில் வந்து 8,000 அந்த மாதிரி சொன்னாங்க. ஸோ ஆன்லைனில் ஃப்ரையர் ஃபிலிப்ஸ் சீப்பாக இருந்தது. ஸோ அதை வாங்கியாச்சு. ஃப்ரையர்லாம் ஆக்சுவலாக ரொம்ப லேட் நான் வாங்கினதுன்னு நான் நினைக்கிறேன். நான் 2015 9 வருஷத்துக்கு முன்னாடி நான் அதுக்கு முன்னாடி மேனுவல் ட்ரெட்மில் வச்சுருந்தேன். மோட்டரைஸ்டு ட்ரெட்மில் வாங்கினது நான் ரொம்ப லேட் அப்படின்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சாச்சு அப்படின்னா, வெளியில் வாக்கிங் போகல அப்படின்னா, ஒரு 25-26 வயசுலே ஏர்ன் பண்ணுறவங்க யங்ஸ்டர்ஸு ஃபஸ்ட்டு வாங்க வேண்டிய பொருள் ட்ரெட்மில் தான். டெய்லி நீங்கள் ஒரு 30 மினிட்ஸ் வாக் போகிறது ரொம்ப நல்லது. நம்ம நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு என்னோடய சின்ன வயசில் ட்ரெட்மில்ல அந்த மாதிரி மோட்டரைஸ் ட்ரெட்மில்ல, நான் சொல்கிறது என்னோடய 25 வயசுங்கும்போது 95 பெரிய சிட்டிஸில் இருக்கும். எங்கள் ஊர்லெலாம் எனக்கு கிடைக்கல. ஸோ நான் ரொம்ப லேட்டாக வாங்கிட்டேன். பட் நான் வெளியில் நிறைய வாக் போவேன். வீட்டிலே எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வச்சுருந்தேன். ஸோ ஃபிட்னஸ் ஒரு அவேர்னஸ் இது பண்ணிகிட்டு இருந்தேன். பட் இப்போ நான் நிறைய பேரை பார்க்குறேன், நிறைய இதுக்கெல்லாமல் செலவழிக்கிறாங்க. இப்போ பைக்கு 2 லட்சம் ரூபாய்க்கு வாங்குகிறாங்க, 1.5 லட்சம் ரூபாய்க்கு வாங்குகிறாங்க. ஒரு மோட்டரைஸ் ட்ரெட்மில்லு 30-35,000 தான். ஆன்லைனில் அதை விட கம்மியாக தான் இருக்கும். அது மஸ்ட்டு, அதுதான் ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்க வேண்டிய பொருள் ஹெல்த்துக்கு. அது அதே மாதிரி தான் இந்த ஃப்ரையர், ஏர் ஃப்ரையர். அது ஏர் லேட் நான் சொல்லணும்னா, நிறைய எண்ணெயில் பொறிச்சி தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். முன்னாடியே ஏர் ஃப்ரையர் வந்துடுச்சு, இருந்தாலும் ஏனோ அது டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகலை. நம்ம இம்மீடியட்டாக வேணும்னு அது தோணலை. அது காசும் பெருசு இல்லை, 5,000 ரூபாய்க்குள்ளே தான் இருக்குது. ஸோ அதில் சுத்தமாக எண்ணெயே இல்லாமல் டாக்டர்ஸும் அது ஹெல்த் வைஸு ஒன்றும் இஷ்யூ இல்லை அதில் பண்ணுறது நீங்கள் அப்படிங்காங்க. எப்படி நம்ம இட்லி பாயில் அவிச்சு சாப்பிட்றோமோ அதுக்கு அடுத்தபடியாக ஒரு ஹெல்த்தியான இதாக அந்த ஏர் ஃப்ரையரில் பண்ணுற ஃபுட்டு தான் வருது. அது மாதிரி மைக்ரோவேவ்லேயுமே நம்ம வந்து ஆயில் அவாய்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் செய்ய முடியுங்கும்போது இதெல்லாம் மஸ்ட்டு. ட்ரெட்மில்லு, மைக்ரோவேவ், ஏர் ஃப்ரையர் விஷயம்லாம் மஸ்ட் வச்சுக்கிட்டா உணவு
அண்டு உடற்பயிற்சி ரெண்டுக்கும் நல்லா இருக்கும்போது ஹெல்த் நமக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான்.